ஸோ சிக்கனோட முருங்கைக்காலாம் நல்லா. மார்னிங் guys, வெல்கம் பேக் டு another vlog. ஸோ இன்றைக்கி வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் பார்த்த மாதிரியே ட்ரம்ஸ்டிக் சிக்கன் தான். டிஃப்ரெண்ட்டாக என்னோடய ஸ்டைலில் நான் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு போய் சிக்கன் எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ தென் we will start the video. So stay tuned. Today special drumstick chicken. இன்றைக்கி பண்ண போகிறது ட்ரம்ஸ்டிக் சிக்கன் தான். ஸோ அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.25 கிலோ சிக்கன் கழுவி எடுத்தாச்சு. இதிலே புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணுறோம். மிளகா ஆட் பண்ணுறேன். வெங்காயம் கொஞ்சமாக ஒரு ஆனியன், மீடியம் சைஸ் ஆனியனும் பூண்டும் ஆட் பண்ணுறேன். ட்ரம்ஸ்டிக் ஆட் பண்ணுறேன். மஞ்சத்தூள் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். அளவுக்கு உப்பு, இது மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு விசில் எடுத்துடலாம். லைட்டாக இதில் தண்ணி ஊற்றி கொடுத்துடலாம். ஸோ இதை க்ளோஸ் பண்ணி நம்ம ஒரு விசில் விட்டு எடுத்துடலாம். குக்கரில் விசில்லாம் கரெக்டாக ஒரு விசில் வச்சு எடுத்துட்டோம். ஓப்பன். இனி ஃபைனல் ஸ்டேஜ் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா இந்த சிக்கனோட ஸ்டாக் மட்டும் நான் தனியாக ரிமூவ் பண்ணிட்டேன். இதில் வந்து முருங்கைக்காவோட அந்த நீரும் இருக்கும், சிக்கனோட அந்த இதுவும் இருக்கும். ஸோ இட் ஷுட் ஹெல்த்தியானது, குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். லைட்டாக இதில் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவ்வளோ ஹெல்த்தியானது. ஸோ லெட் மீ ஸ்டார்ட் த குக்கிங். இதோட ஃபைனல் ஸ்டேஜ் எப்படியெல்லாம் பண்ணலான்றதை பார்க்கலாம். பேன் வச்சிட்டோம், ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு ஒரு 3 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி கொடுத்துட்டோம். ஒரு 4 பச்சை மிளகா. நம்ம பூண்டும் நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் ஆட் பண்ணிட்டோம், நல்லா வதக்கி விட்டுடலாம். வதங்குற அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி கொடுத்துருவேன். ஸோ கைஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரியுதா, போடும்போது வீடியோ ரெக்கார்ட் ஆகல, சாரி. வாய்ஸ் ரொம்ப டவுனாக இருக்கும் உடம்பு முடியாதனால. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கட் பண்ணலாம் தேவையில்ல. நல்லா யார் மேலே கோவம் இருக்கோ அந்த மாதிரி நல்லா கையிலே இப்படி புளிஞ்சு போட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் கட் பண்ணும்போது என்னென்னா மேக்ஸிமம் அந்த தக்காளியோட அந்த நீர் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ இப்படி போடும்போது நம்மளுக்கு என்னென்னா அந்த நீர் கிடைக்கும். ஸோ நீங்கள் 3 தக்காளியும் நல்லா கையில் பிசைஞ்சு ஆட் பண்ணிட்டோம். ஸோ தக்காளி இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா ஸ்மாஷ் ஆகட்டும். ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா தக்காளி எல்லாம் நல்லா அந்த நீர்லாம் நல்லா இறங்கி வந்துருச்சு. ஸோ டைம் டு ஹேவ் another ingredient also in this. இதோட மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா ட்ரம்ஸ்டிக் அண்ட் புதினா தான். புதினா ஆட் பண்ணுறேன். இது வந்து சாப்பாட்டுக்கு சாப்பிட்டாலும் சரி, அதே மாதிரி எனி அதர் தோசை சப்பாத்தி சாப்பிட்டாலும் நல்லது. ஏன்னா புதினா போட்டுக்கிறதுனால டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது. பார்த்தீங்கன்னா புதினாலாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. டைம் டு ஹேவ் த மசாலா ஆட் பண்ணிடலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். குமின் ஆட் பண்ணுறேன். ஜீரகத்தூள், சோம்பு ஆட் பண்ணுறேன். கோரியண்டர் ஆட் பண்ணுறேன். ஃபைனலாக ஆச்சி சிக்கன். ஸோ மசாலாலாம் ஆட் பண்ணியாச்சு. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு மசாலா எல்லாமே நல்லா அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும், அந்த பச்சை ஸ்மெல் கொடுத்துருந்தாங்கல்ல, போகிற வரைக்கும் நல்லா வதக்கி கொடுத்துடலாம் மசாலாவை. அதுக்கடுத்தது தான் நம்ம
ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த அந்த சிக்கன் ட்ரம்ஸ்டிக்கோட ஸ்டாக் வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுங்க சாரி, என்னோடய சவுண்டு ரொம்ப கம்மியாக வர முடியல, இருந்தாலும் வீடியோ பண்ணுறேன். நம்ம மசாலாலாம் நல்லா வதக்கி கொடுத்துட்டோம். ஸ்டாக் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கன் அண்ட் ட்ரம்ஸ்டிக் ஸ்டாக் வந்து now the stock is ready. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி வேணும்னா சுடு தண்ணி ஊற்றுங்க, பச்சை தண்ணி எடுத்து ஊற்றிடாதீங்க. ஸோ இதை நம்ம மூடி வச்சு வேக வைக்கலாம். ஓப்பன் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா கிரேவி நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அந்த வேக வச்ச சிக்கன் அண்ட் ட்ரம்ஸ்டிக் ஆட் பண்ணிடலாம். நம்ம சிக்கன் அண்ட் ட்ரம்ஸ்டிக் ஆட் பண்ணுறோம். ஸோ நம்ம வந்து ட்ரம்ஸ்டிக் அண்ட் சிக்கன் ஆட் பண்ணிட்டோம். இதை வந்து ரொம்ப ஜென்ரலாக மிக்ஸ் பண்ணுங்க, இல்லைன்னா அந்த ட்ரம்ஸ்டிக் வந்து முருங்கைக்காய் வந்து ஸ்மாஷ் ஆகிடும். நல்லா நல்லா கிண்டி விட்டுடலாம். என் ஒய்ஃப் இருந்தால் சொல்லுவாள், நல்லா கிண்டி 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 கொடுறான்ட்டு. டோன்ட் டேக் எனி நெகட்டிவ், ஓகே? ஏங்க அவள் வந்து மதுரைக்காரி, அப்படி தான் அவளோட டாக் இருக்கும். ஓகே, ஸோ இது அப்படியே கொஞ்ச நேரம் குக் ஆகட்டும். 2 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மல்லி இலை தூவி விட்டுருவோம். உங்களுக்கு இன்னும் நல்லா ட்ரையாக வேணும்னா யூ மஸ்ட் ஷுட் குக் மோர் டைம். மல்லி இலை தூவி விட்டுருலாம். ஸோ ட்ரம்ஸ்டிக் சிக்கன் ஆஸ் ரெடி. டேஸ்ட் பார்த்துடலாமா? ஸோ சிக்கனோட சேர்த்து லைட்டாக கிரேவியும் எடுத்துருக்கோம். ஏன்னா சிக்கனோட கிரேவியில் தான் நல்ல ஃப்ளேவர் இருக்கும். பிகாஸ் நம்ம ஆனியனில் வந்து புதினாவும் சேர்த்துருந்ததுனால. ஸோ கைஸ், நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். சிக்கன் நல்லா ஸ்பைஸியாக இருக்குது. காரம் நம்மளுக்கு தேவை மாதிரி போட்டிருக்கேன். மற்றபடி இட்ஸ் ஆல்சம். லைட்டாக முருங்கைக்காய் எடுத்து கடிச்சு பார்ப்போமா? ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காயெலாம் நல்லா வெந்திருக்கு, சூடாக இருக்கா. ஐயோ, எஸ், முருங்கைக்காவோட அந்த ஃப்ளஷ் இருக்குங்களா, அப்படி சிக்கனோட அந்த ஃபேட்டு மெல்ட் ஆகி அப்படி ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது. மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். புது ஹேர் ஸ்டைல் இருக்கா? So hope you guys are enjoyed the today's vlog and see your next cooking vlog. Till then, அதுக்கு முன்னாடி நாளைக்கு கேரளா போகிறேன். ஸோ அது போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் குக்கிங் வீடியோ, ட்ராவல் வீடியோ எல்லாமே இருக்கும். ஸோ see your next video. Till then, bye bye.